OMRலேருந்து ஜஸ்ட் 100 மீட்டர்ஸில் இந்த சைட் வந்து இருக்குங்க. காலவாக்கத்தில் மார்க் அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அதுக்கு நேர் பேக் சைடில் உங்களுக்கு ரோட்லேருந்து கரெக்டாக 100 மீட்டர் ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி. சிறுசேரி SIPCOT வந்து இங்கேருந்து 8 கிலோமீட்டர்ஸ். பெரிஃபரல் ரிங் ரோடு அந்த ரோடு வந்து நமக்கு இங்கேருந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குது. 2.5 கிலோமீட்டரில் ஒண்டர்லா தீம் பார்க்குங்க. ஒண்டர்லா தீம் பார்க். மெரினா மால் அது வந்து உங்களுக்கு 5 கிலோமீட்டர்ஸில் இருக்குது. திருப்பூர் முருகன் கோயில் இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர்ஸ்லேயே போய்க்கலாம். திருப்பூருக்கும் கேலம்பாக்குக்கும் நடுவில் தான் இந்த சைட்டே இருக்குது. 3 ஏக்கரில் 80+ ஸ்பாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சைட்டில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து மெயின் ரோடு வந்து 30 ஃபீட் ரோடு, சப் ரோடெல்லாம் வந்து 24. அப்புறம் EB கணக்கு நம்ம உள்ளே வந்தாச்சு சார். 3 ஏக்கர்ஸுக்கும் ஃபுல் கேட்டட் கம்யூனிட்டி. மெயின் ஆர்ச், CCTV கேமரா இருக்குது, DTCP, RERA எல்லாமே ரெடியாக இருக்குது சார். இப்போ இடம் வாங்கி உடனே வீடு கட்டிக்கலாம். வெள்ளூர் இன்ஸ்டியூட் ஆஃப் ஸ்கூல் இருக்குது, VIT இருக்குது, இந்துஸ்தான் யூனிவர்சிட்டி படூரில் இருக்குது, செட்நாட் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்குது. 3.5 லட்ச ரூபாய் இருந்தால் இடம் வாங்கிடலாம். 5 to 6 லட்ச ரூபா கையில் இன்சியல் அமௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா வீடே கட்டலாம். ஹலோ மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ ஷாப் சேனலில் ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோங்க. இந்த ஸ்பெஷலான வீடியோ பண்ணுறதுக்காக நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா காலவாக்கம்ல இருக்கிற ஸ்டார் ஹோம்ஸோட RPS கார்டன் அப்படின்ற இந்த சைட்டை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். இதுதாங்க OMR ரோடு. இந்த ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்ஸ்ல தான் நம்ம பார்க்க போற இந்த சைட் இருக்குங்க. ஓகேவா? நம்ம பக்கத்துலேயே வந்து பாருங்க, ரோட்லயே வந்து உங்களுக்கு நிறைய கடைகள் எல்லாமே இருக்குங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரெஸ்டாரண்ட்ல இருந்து இங்க பாருங்க, கிளினிக்ல இருந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சைட்டு சுத்தி பக்கத்துலயே இருக்கு. இங்க இப்ப தெரிகிற அபார்ட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பேக் சைட்ல தான் நம்ம இப்ப பார்க்க போற சைட்டே இருக்குங்க. ஓகேவா? சோ அப்படியே நேரா நாங்க அங்க ஜூம் பண்ணி காட்டுறேன். அங்க பாருங்க, சைட்டுக்கு முன்னாடி ஒரு ரெஸ்டாரண்ட் கூட இருக்கு. இந்த ரோட்ல இருந்து ஜஸ்ட் நம்ம இப்போ 100 மீட்டர்ஸ் தான் நம்ம உள்ள போகணும். இப்ப நம்ம உள்ள போனோம் அப்படின்னா நம்ம பார்க்க போற அந்த ஸ்டார் ஹோம்ஸோட RPS கார்டன் வந்து வந்துடும். இப்ப அந்த மெயின் ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்ஸ் தான். ஜூம் பண்ணி கூட காட்டுறேன். அங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர் கொடி தெரியுதா? அதுதாங்க சைட்டு. ஒரு 100 மீட்டர்ஸ்ல ஆன் ரோட்ல ஒரு OMR டச்ல இந்த மாதிரி ஒரு அம்யூனிட்டிஸோட இருக்கிற இடம் வந்து கிடைக்குமான்றது ஒரு டவுட் தான். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட ஸ்டார் ஹோம்ஸோட இந்த சைட் வந்து இப்போதைக்கு அவைலபிள்ல இருக்கு. சோ இதுதான் வந்து சைட்டுங்க. இதுதான் வந்து சைட்டோட என்ட்ரன்ஸ். இப்ப நம்ம வந்தோம் பாத்தீங்களா, அதுதான் வந்து அங்க OMR ரோடு. அங்க இருந்து ஜஸ்ட் நம்ம ஒரு 100 மீட்டர்ஸ் தான் இங்க வந்திருக்கிறோம். 100 மீட்டர்ஸ் வந்த உடனே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைட்லயே வந்துட்டு உங்களுக்கு இந்த RPS கார்டன், ஸ்டார் ஹோம்ஸோட RPS கார்டன் வந்து இருக்குங்க. வெல்கம் பண்ற மாதிரியான ஒரு கிராண்ட் ஒரு ஆர்ச்சி செட்டப் வந்து இங்க பண்ணிருக்காங்க. OMRல இருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்ஸ்ல இருக்கிறதுனால OMR 100 அப்படின்னு மாதிரி வச்சிருக்காங்க. அந்த அபார்ட்மெண்ட் அவங்க வரும்போது காட்டினேன் பாத்தீங்கன்னா, அந்த அபார்ட்மெண்ட்டுக்கு பேக் சைட்ல தான் நம்ம சைட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதுதான் அபார்ட்மெண்ட். இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட சைட்டுங்க. ஒரு 3 நிமிஷத்துல திருப்பூர் பஸ் ஸ்டாண்டு, திருப்பூர் முருகன் கோயில் ஈஸியா அக்சஸ் பண்ற மாதிரியான ஒரு OMR டச்ல இருக்கிற பட்ஜெட்டட் செக்மெண்ட்ல இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இது. ஒரு 36 லட்ச ரூபாய் கையில வச்சிருந்தீங்கன்னா போதும், இங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு இடம் வாங்கிடலாம். ஓகேங்களா? 90% வரைக்கும் பேங்க் லோனுமே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்க கையில ஒரு 10% இனிஷியல் அமௌண்ட் இருந்தாலே போதும், இங்க ஒரு இடம் வாங்கிடலாம். 3.5 லட்சம் ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா இங்க ஒரு இடம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இடம் மட்டும் கொடுக்கலங்க, இவங்க வீடுமே கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. 1 BHK வந்து பாத்தீங்கன்னா 49 lakhsல வந்துட்டு இடத்தோட சேர்த்து வீடே கட்டி கொடுத்துறாங்க. 5 லட்சம் ரூபாய் இனிஷியல் அமௌண்ட் கட்டினீங்கன்னா போதும், இடத்தோட சேர்த்து 1 BHK வீடே கட்டி கொடுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம 59 lakhsல 2 BHK கட்டி கொடுத்துறாங்க. ஓகேங்களா? அப்படிங்கும்போது 6 லட்சம் ரூபாய் இனிஷியல் அமௌண்ட் வச்சிருந்தீங்கன்னா ஒரு 2 BHK வீடே நீங்க இடத்தோட சேர்த்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி 69 lakhsல 3 BHK வீடுமே கட்டி கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு 10% அமௌண்டான 7 லட்சம் ரூபாய் நீங்க இனிஷியல் அமௌண்ட் வச்சிருந்தீங்க அப்படின்னா இடத்தோட சேர்த்து 3 BHK வீடே நீங்க வாங்கிக்கலாம். சோ அவ்வளவு பெரிய அபார்ட்மெண்ட் அங்க இருக்கு பாத்தீங்களா. ரெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 BHK வீடுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20,000 இருந்து 22,000 ரூபாய் வரைக்கும் போயிட்டு இருக்கு. அப்போ நீங்க இங்க ஒரு இண்டிவிஜுவல் வீடு கட்டி நீங்க ரெண்டலுக்கு விட்டீங்கனாலே உங்களுக்கு மாசம் 22,000 இருந்து 25,000 ரூபாய் வரைக்கும் ரெண்டல் இன்கம் சாலிடா வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு சைட்டு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். இடம் வாங்கி உடனே வீடை கட்டி நீங்க ரெண்டலுக்கு விடுறா இருந்தாலும் கட்டிக்கலாம். மாசம் EMI வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரெண்டல் இன்கம்ல இருந்து எடுத்து கட்டிக்கலாம். இல்ல நீங்களே வீடு கட்டி குடி வரதா இருந்தாலும் சுத்தி வந்து பாத்தீங்கன்னா ரெசிடென்சியல் ஏரியா தான். ஒரு நல்ல ஒரு சைட்டு. நேர்ல வந்து பாருங்க, இவங்களுக்கு இந்த சைட் மட்டும் இல்ல, இது இல்லாம இன்னும் 2 சைட் இருக்கு. இதுக்கு பக்கத்துல 200 மீட்டர்ஸ்ல ஒரு சைட் இருக்கு. அதை விட்டு 300 மீட்டர்ஸ்ல இன்னொரு சைட் இருக்கு. இந்த ஒரு இடத்த பார்க்க வந்தீங்கன்னா இந்த 3 இடத்தையுமே நீங்க பார்த்துட்டு அதுல எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதுல நீங்க உங்களோட பிளாட்டை புக் பண்ணிக்கலாம். இந்த சைட்டை பத்தி மத்த எல்லா டீடைலுமே இங்க ஒர்க் பண்றவங்க கிட்ட நம்ம டீடைலா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஸ்டார் ஹோம்ஸோட RPS கார்டன் சைட்டு உள்ள இருக்கவங்க. ஸோ நம்ம கூட சார் இருக்காரு. ஹை சார். ஹலோ சார், வணக்கம்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கும் சார். சொல்லுங்க சார், உங்க நேம் சொல்லுங்க. என் பேர் ஆனந்த். ஸ்டார் ஹோம்ஸ்ல வந்து நான் பிசினஸ் டெவலப்மெண்ட் மேனேஜரா இருக்கேன். சொல்லுங்க சார், நம்ம ஸ்டார் ஹோம்ஸ் எத்தனை வருஷமா இருக்கு? எவ்வளவு ப்ராஜெக்ட்ஸ் வரைக்கும் பண்ணியிருப்பீங்க? நம்ம வந்து 30+ ப்ராஜெக்ட் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிருக்கோம் சார். 12 இயர்ஸ் நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுல வந்து நமக்கு வந்து 32 ப்ராஜெக்ட் இது. ஓகே. பக்கத்துலேயே நமக்கு வந்து ராயல் சீல் வந்து 33 ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஆன் ரோட்ல வந்து 34th ப்ராஜெக்ட் ஹேலையா போயிட்டு இருக்கு. ஸ்டார் ஹோம்ஸோட 33வது ப்ராஜெக்ட். ஓகே சார், இந்த சைட் எக்ஸாக்ட்டா எங்க இருக்கு? இந்த சைட்டோட நேம் என்ன? இந்த சைட் மொத்தம் என்ன சைஸ், எவ்வளவு பிளாட்ஸ் இருக்கு அப்படின்ற டீடைல்லாம் வீடியோ பாக்குறவங்களுக்கு கொஞ்சம் சொல்லிடுங்க. இந்த சைட் வந்து கரெக்டா உங்களுக்கு OMRல கேளம்பாக்கம் டு திருப்பூர் போற இடத்துல ரைட் சைட்ல மார்க் அபார்ட்மெண்ட் பேக் சைடு, அதாவது நம்மளோட காலவாக்கம் சொல்லுவாங்க. காலவாக்கத்துல மார்க் அபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு. அதுக்கு நேர் பேக் சைட்ல உங்களுக்கு ரோட்ல இருந்து கரெக்டா 100 மீட்டர் ஆன் ரோடு தான். ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி. ரோட்ல இருந்து 100 மீட்டர் தான் நம்ம வந்து சைட்டோட நேமே வந்து OMR 100. அதாவது OMR ரோட்ல இருந்து 100 மீட்டர்ல இருக்கிறதுனால OMR 100. இப்ப இந்த சைட் வந்து மொத்தம் என்ன சைஸ், எத்தனை பிளாட்ஸ் இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. சார் இந்த சைஸ் இந்த நமக்கு டிக்கெட்டட் கம்யூனிட்டி சார். இது வந்து 3 ஏக்கர் சார் டோட்டலா. மொத்தமா 3 ஓகே. ஃபேஸ் 1 ஃபேஸ் 2 நம்ம பிரிச்சிருக்கோம். ஃபேஸ் 1ல வந்து 46 பிளாட்ஸ். ஃபேஸ் 2ல வந்து 38. டோட்டலா 84 பிளாட்ஸ். மொத்தமா 84 பிளாட்ஸ் இருக்கு. எந்த மாதிரியான பிளாட்ஸ் எல்லாம் அவைலபிள் இருக்கு சார்? நம்ம எல்லா பிளாட்ஸும் அவைலபிளா இருக்கு சார். ஓகே. அதாவது 40 to 45 வந்து நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்சாச்சு. பேலன்ஸ் உள்ள ஒரு பிளாட். ஓகே, அப்ப ஆல்ரெடி 50% கம்ப்ளீட் ஆயிடுச்சு. கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ 50% கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா இந்த கார்னர் பிளாட்ஸ், இந்த ஃபேசிங் அந்த ஃபேசிங்லாம் எதுவும் இருக்கு அவைலபிள்? எல்லாமே எல்லா ஃபேசிங்லயும் இருக்கு. எல்லா ஃபேசிங்லயும் அவைலபிளா இருக்கு. ஒரு 50% முடிஞ்சிருந்தாலுமே எல்லா ஃபேசிங்லயும் இருக்கு. இப்போ நம்ம சைட்டுக்கு கனெக்டிவிட்டி எப்படி சார் இருக்கு? கனெக்டிவிட்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு OMRல இருந்து ரொம்ப OMR பைபாஸ்ல இருந்து நமக்கு வெரி நியர். ஓகே. 1 கிலோமீட்டர் தான் நம்ம. இந்த பக்கம் ECR கோவலம் கெலம்பாக்கம் ஜங்ஷன்ல இருந்து நமக்கு நம்ம சைட் வந்து 4 கிலோமீட்டர்ஸ். இது வந்து நமக்கு ECR OMR ஓட கனெக்டிவிட்டி. அது இல்லாத உங்களுக்கு நம்ம வண்டலூர் கெலம்பாக்கம் ரோட்ல இருந்து இது வந்து ஒரு அதே சேம் டிஸ்டன்ஸ் தான், 1 கிலோமீட்டர்ஸ் ஆகும். இப்போ என்னென்னலாம் சார் ஈஸி ஆக்சஸ் பண்ணலாம்? இங்க இருந்து உங்களுக்கு என்னெல்லாம் ஆக்சஸ் பண்ணலாம்னா சிறுசேரி SIPCOT வந்து இங்க இருந்து 8 கிலோமீட்டர்ஸ். ஸோ இது வந்து ECR வந்து உங்களுக்கு ஒரு 5 கிலோமீட்டர்ஸ்ல நம்ம டச் பண்ணிடலாம். கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் பாத்தீங்கன்னா ஆப்போசிட்லேயே நமக்கு வந்து இப்போ ஃபயர் சர்வீஸோட ஒரு ட்ரைனிங் சென்டர் வருது. ஓகே, ஆப்போசிட்ல நம்ம சைட்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லே. ஸோ அது வந்து இந்த சைட்டோட பெரிய அட்வான்டேஜ். நாளைக்கு வந்து இது பெரிய அப்ரிசியேஷன் ஆகும் சார். இந்த சைட் 100 எம்ப்ளாய்ஸ் வந்து இங்க ஒர்க் பண்ணுவாங்க. ஓகே. அதனால அவங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய ஓகே. இப்போ அங்க வேலை பார்க்குறவங்களுக்கு இங்க இடம் வாங்கி அவங்க வீடு கட்டினாங்கன்னா நல்லா இருக்கும். அவங்க இங்கேயே அப்படியே பக்கத்துலேயே இருக்கலாம். ஓகே. ரெண்டலுக்கானாலும் இங்க வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ மினிமம் இங்க ஒரு 1 BHKனா என்ன சார் ரெண்ட் போகும்? இப்போ அபார்ட்மெண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா 20 போயிட்டு இருக்கு சார். 20,000 வரைக்கும். 20,000. ஓகே. வில்லாங்கும் போது நம்ம அதே நம்ம 20,000 25 கூட போகும். ஓகே, சூப்பர் சார். அப்ப இடம் வாங்கி இங்க வீடு கட்டி வாடகை கூட்டாலே மாசம் 20,000 இருந்து 25,000 இன்கம் வரும். ஆமா. இது அடுத்து கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் என்ன பாத்தீங்கன்னா இப்போ நம்ம பெரிஃபரல் ரிங் ரோடு, அது வந்து இப்போ உங்களுக்கு மீஞ்சூர்ல இருந்து OMR வரைக்கும் நமக்கு டச் ஆகுது. அந்த ரோடு வந்து நமக்கு இங்க இருந்து ரொம்ப பக்கத்துல இருக்கு. இப்போ என்டர்டைன்மெண்ட்டுக்கு நம்ம சைட்ல இருந்து என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு சார்? சார் ஒண்டர்லா இருக்கு சார். ஏசியாலே பெரிய ரோலர் கோஸ்டர் வந்து ஒண்டர்லா தான் சார். நம்ம சைட்ல இருந்து வெறும் 2.5 கிலோமீட்டர், 2.5 கிலோமீட்டர்ல ஒண்டர்லா தீம் பார்க்குங்க. ஒண்டர்லா தீம் பார்க். ஓகே. விட்டீங்கன்னா 1 கிலோமீட்டர்ல உங்களுக்கு தியேட்டர் ராக்கி சினிமாஸ். ஓகே. அது வந்து பெரிய மல்டிப்ளெக்ஸ். அது சைட்டு பக்கத்துல வெரி வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே வருது. அதை விட்டீங்கன்னா நமக்கு வந்து மெரினா மால். ஓகே. அது வந்து உங்களுக்கு 5 கிலோமீட்டர்ஸ்ல இருக்கு. டெம்பிள்னால நமக்கு திருப்பூர் டெம்பிள் இருக்கு. ஓகே. அதனால திருப்பூர் டெம்பிள் எவ்வளவு தூரத்துல இருக்கு சார்? 2 கிலோமீட்டர்ஸ்ல. 2 கிலோமீட்டர்ல திருப்பூர் முருகன் கோயில் இங்க இருந்து ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர்ஸ்லயே போய்க்கலாம். ஸோ அப்போ என்டர்டைன்மெண்ட்டுக்கு பஞ்சமே இல்ல. மகாபலிபுரம் 19 கிலோமீட்டர்ஸ்ல இருக்கு. அப்புறம் கோவலம் பீச் 10 கிலோமீட்டர்ஸ் இருக்கும். ஓகே. ஸோ எல்லாமே ஈஸி அக்சஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு இடம் வாங்க போறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஃபியூச்சர்ல பசங்க ஸ்கூல்ல படிக்கிறதா இருக்கட்டும், இல்ல காலேஜுக்கு போறதா இருக்கட்டும், பக்கத்துல வந்து எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல், கிளினிக்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கான்னு எதிர்பார்ப்பாங்க இல்லையா? ஆமா சார், கண்டிப்பா. ஃபர்ஸ்ட் வந்து இப்போ ஸ்கூல் என்னென்னலாம் இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்க சார். ஸ்கூல் பாத்தீங்கன்னா வெள்ளூர் இன்ஸ்டியூட் ஆஃப் ஸ்கூல் இருக்கு. ஓகே. அப்புறம் நம்ம சைட்ல இருந்து வெரி நியர் அமிர்தா இன்ஸ்டியூட் ஆஃப் ஸ்கூல் வருது. வெரி நியர்னா எவ்வளவு தூரத்துல சார்? ஒரு கிலோமீட்டர். 1 கிலோமீட்டருக்கு உள்ளே இந்துஸ்தான் இன்டர்நேஷனல் ஸ்கூல் இருக்கு. அதுக்கப்புறம் வேலம்மாள் இருக்கு, PSPB ஸ்கூல் இருக்கு. ஓகே. இதெல்லாம் வந்து வெரி நியர்ல தான் இருக்கு. ஓகே. அப்ப CBSE ஸ்கூல்ல இருந்து இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல இருந்து எல்லா ஸ்கூலுமே சைட்டுக்கு பக்கத்துல நியர்பை லொகேஷன்ல இருக்கு. காலேஜஸ் என்ன சார் இருக்கு? காலேஜஸ் வந்து உங்களுக்கு SSR பக்கத்துல இருக்கு சார். செட்நாடு நம்ம மெடிக்கல் காலேஜ் பக்கத்துல இருக்கு. ஓகே. VIT இருக்கு. இந்துஸ்தான் யூனிவர்சிட்டி படூர்ல இருக்கு. நிறைய காலேஜஸ் வந்து ரொம்ப ஃபேமஸான காலேஜ்ல நம்ம சைட்ல ஓகே. அப்ப ஸ்கூலா இருக்கட்டும், காலேஜா இருக்கட்டும் பக்கத்துல இருக்கு. ஆமா. ஹாஸ்பிட்டல்ஸ் அந்த மாதிரி என்ன சார் இருக்கு? ஹாஸ்பிட்டல் வந்து நம்ம செட்நாடு ஹாஸ்பிட்டல் பக்கத்துல இருக்கு. அப்புறம் நம்ம திருப்பூர் உள்ள கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ், பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் இருக்கு. ஓகே. அப்புறம் தாகூர் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் பக்கத்துல இருக்கு. இன்னும் ஹாஸ்பிட்டல் எல்லாமே ஹாஸ்பிட்டல் இது இல்லாம இன்னும் நிறையவே இருக்கு. திருப்பூரே வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர்ல திருப்பூர் இருக்கு. கேளம்பாக்கம் ஜங்ஷன் இங்க இருந்து 4 கிலோமீட்டர்ஸ். ஓகே. ரெண்டுக்கும் நடுவுல தான் இருக்கு. ஸோ இப்போ திருப்பூருக்கும் கேளம்பாக்குக்கும் நடுவுல தான் இந்த சைட்டே இருக்கு. இப்போ இங்க வந்துட்டு
ஏன் இடம் வாங்கணும் சார் அவங்க? இப்போ சைட்டுக்குள்ள என்ன அம்யூனிட்டிஸ் குடுத்துருக்கோன்னு சொல்லுங்க. நம்ம சைட்டுக்குள்ள வந்து நமக்கு Blacktop ரோட்ஸ் கொடுத்துருக்கோம் சார். எல்லாமே உங்களுக்கு வந்து மெயின் ரோடு வந்து 30 ஃபீட் ரோடு. அப்புறம் சப் ரோடெல்லாம் வந்து 24. அப்புறம் ஈபி கனெக்ட் நம்ம உள்ளே வந்தாச்சு சார். ஓகே. 3 ஃபேஸ் ஈபி லைன். 3 பேஸ்ல ஈபி லைன் உள்ளே வந்துருச்சு. ஓகே. 3 ஏக்கர்ஸுக்கும் ஃபுல் கேட்டட் கம்யூனிட்டி. ஃபுல்லா காம்பவுண்ட் பண்ணி போட்டாச்சு. மெயின் ஆர்ச், சிசிடிவி கேமரா இருக்கு. சைட் வந்து ரெடி டு கன்ஸ்ட்ரக்ட். எல்லாமே டிசிடிபி, ரெரா எல்லாமே ரெடியா இருக்கு சார். அதனால ரெடி டு கன்ஸ்ட்ரக்ட் தான். இப்போ இடம் வாங்கி உடனே வீடு கட்டிடலாம். வீடு கட்டிடலாம். வீடு கட்டி முடிச்சிட்டோம்னா வாடகைக்கும் விட்டுறலாம். விட்டுறலாம். பிளாட்ஸ் என்னென்ன சைஸ்ல சார் பிளாட்ஸ் இருக்கு? 850 ல இருந்து 1800 வரைக்கும் இருக்கு. 850 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து 1800 வரைக்கும் இருக்கு. 1800 வரைக்கும் இருக்கு. மேக்ஸிமம் 1800, மினிமம் வந்து 850. ஓகே. இங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட் என்ன சார் பிரைஸ் வருது? சார் இங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 3999 கொடுக்குறோம் சார் நம்ம. ஓகே. 3999 பாத்தீங்கன்னா இது வந்து ரொம்ப கம்மியான பிரைஸ் தான் சார் இது. கம்பேரிஷன் அதர் சைட். ஓகே. மத்த இடத்த கம்பேர் பண்ணும்போது இது வந்து நம்ம சைட் வந்து 3999 ரொம்ப கம்மியான பிரைஸ் தான். இந்த பிரைஸுக்கு வந்து அப்ரிசியேஷன் நல்லா இருக்கும் சார். இப்போ வந்து உங்களுக்கு ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் ஃபியூச்சரில் இதை விட உங்களுக்கு அப்ரிசியேஷன் ஜாஸ்தியாக தான் இருக்கும். இப்போ எப்படி சார் நம்ம பேங்க் லோன்லாம் பேங்க் லோனில் வந்து மேஜர் பேங்க் வந்து நம்ம பண்ணுறோம் சார். டிப்சி, எல்ஐசி, எஸ்பிஐ, ஆக்சிஸ் பேங்க், ஐசிஐசிஐ எல்லாமே பண்ணுறோம். அப் டு 90% டிபெண்ட் அப்பான் உங்களோட சிவிலை பொறுத்து. ஓகே. சிவிலை பொறுத்து 90% வரைக்கும் லோன் பண்ணி கொடுக்குறாங்க. ஓகே. அப்போ கையில் வந்து அவங்க ஒரு 10% இருந்தால் போதும். இப்போ ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னா மினிமம் அமௌண்ட் எவ்வளோ சார் வரும்? மினிமம் இனிஷியல் அமௌண்ட் வந்து புக்கிங் அட்வான்ஸ் வந்து நம்ம 50,000 வச்சுக்கோம் சார். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன உங்களோட டோட்டல் ஃப்ளாட்டோட காஸ்ட் எவ்வளோ ஆகுதோ அது நீங்கள் 90% வந்து பேங்க் லோன் போயிடுவீங்க. 10% வந்து நீங்கள் உங்கள் கையிலேருந்து கொடுக்க வேண்டியது. ஓகே. அப்போ நீங்கள் சொல்கிறது எப்படின்னா இப்போ 50,000 ரூபா இருந்தால் இங்கே வந்து ஒரு இடத்த புக் பண்ணிக்கலாம். ஆமாம். 10% அமௌண்ட் இருந்தால் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். மிச்சத்தை பேங்க் லோன் போட்டுக்கலாம். ஓகே சார். இப்போ ஒரு மினிமம் சைஸ், அதாவது உங்ககிட்ட இருக்க ஸ்டார்டிங் சைஸ் பிளாட் கால்குலேஷன் நம்ம போட்டுக்கலாம். இப்போ ஒரு மினிமம் சைஸ் ஒரு பிளாட் எடுக்கிறாங்க அப்படின்னா எவ்வளோ இனிஷியல் அமௌண்ட் கட்டினா இடம் வாங்கலாம்? 3.5 lakhs இருந்தால் போதும் சார். உங்களுக்கு லேண்ட் வந்துடும், கிடைச்சிடும் சார். அதே வீடாக இருந்தால் சார் 1 BHKனா உங்களுக்கு 5 to 6 lakhs. 1 BHK போகணுன்னா நீங்கள் 1 BHK போனால் நாங்களே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தரோம். அதில் வந்து நீங்கள் 5 to 6 lakhs வந்து உங்கள் கையில் இருந்தால் ரிஜிஸ்டர் பண்ணிடலாம். லேண்டுன்னா உங்களுக்கு 3.5 lakhs கையில் இருந்தால் போதும். அதாவது லோன் போயிடும். ஓகே. அப்போ வந்து 3 லட்ச ரூபாய் இருந்தால் இடம் வாங்கிடலாம். 5 to 6 லட்ச ரூபா கையில் இனிஷியல் அமௌண்ட் வச்சிருந்தீங்கன்னா வீடே கட்டிடலாம். இடத்தோட சேர்த்து 2 BHK எவ்வளோ சார் வரும்? 2 BHKனா உங்களுக்கு 59 வரும். 59. 3 BHK போனீங்கன்னா 69 வரும். 69. ஓகே. அப்போ 6 லட்ச ரூபாய் வச்சிருந்தீங்கனாலே நீங்க 2 BHK கூட கட்டிக்கலாங்க. ஒரு 7லேருந்து 8 லட்ச ரூபா வச்சிருந்தீங்கன்னா 3 BHK கூட நீங்க போய்க்கலாம். மிச்சத்தை வந்து பாத்தீங்கன்னா உங்க லோன்ல நீங்க போட்டுக்கலாம். அந்த லோனை கூட நீங்க இஎம்ஐ வந்துட்டு நீங்க ரெண்டலுக்கு விட்டு நீங்க இஎம்ஐ கட்டிக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்டு நம்ம கால் பண்றாங்க அப்படின்னா உங்களால என்ன பெஸ்டா பண்ணி தர முடியுமோ பண்ணி கொடுத்தா கண்டிப்பா பெஸ்டா பண்ணி தரோம் சார். ஓகே. நெகோஷியபிள் தான் இருக்கு சார். நீங்க நெகோஷியபிள் கண்டிப்பா பண்ணுவோம். நீங்க வாங்க, சைட் பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை செலக்ட் பண்ணுங்க. என்ன உண்டு நம்ம கண்டிப்பா பண்ணிடலாம். ஓகே. ஸோ மறக்காம நம்ம சேனல் பேரை வந்து சொல்லுங்க. அப்போ கண்டிப்பா வந்து உங்களுக்கு இப்போ சொல்ற பிரைஸ்ல இருந்து கண்டிப்பா நெகோஷியேட் பண்ணி நீங்க உங்களால பெஸ்ட் பிரைஸ் நீங்க நெகோஷியேட் பண்ணி கூட நீங்க வாங்கிக்கலாம். ஸோ ஸ்கிரீன்ல அவங்களோட நம்பர் கொடுத்துருக்கோம். கால் பண்ணி நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சைட்டை வந்து பாருங்க. எல்லா ஃபேஸிங்லையும் சரி, எல்லா சைஸஸ்லையும் பிளாட்ஸ் வந்து அவைலபிள் இருக்கு. நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை நீங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இந்த வீடியோ பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அன்டில் தென் பை. தேங்க்யூ சார். தேங்க்யூ சார்.